படம் பார்த்த ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே. பாத்தீங்களா? I said he cracked it. உங்க வாழ்க்கை அவங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இல்லாம இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே, இந்த வீட்டுல நானும் வாழணும் போல இருக்கே. யாரு? மம்மியா? அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. மம்மி பேச ஆரம்பிச்சு அப்படி கல மம்மி நீங்க கொஞ்சம் அதிகமா வந்து pulling her legs அப்படி உங்களுக்கு தோணுதா இல்லையா? My leg ah? You're pulling her legs. I pull everybody's legs. Yeah. Mummy and Surya is looking Yeah. Charm. Apples and oranges. Vishwanath and Sons ஒரு அழகான ஒரு ஃபேமிலி படம் ட்ரெய்லர் பார்த்தோம். இவ்வளோ அழகா இருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஃபுல் ஆஃப் லைஃபா இருக்கு. அந்த ஒரு பாண்டிங் அப்படி இங்க தெரியுது. படத்துல எவ்வளோ அழகான ஒரு கேரக்டர்ஸா இருக்கீங்களோ நிஜ லைஃப்ல அதை விட பயங்கர இன்டென்ஸ் பாண்டிங் உங்க எல்லாருக்குள்ள. அப்படிதான் பிறந்திருக்கோம். இப்போ வந்து இந்த கான்வர்சேஷனுமே வந்து எனக்கு ஐ வாண்டட் டு பி லைக் தட், சோ ஃபுல் ஆஃப் அந்த ஒரு பாண்டிங், எனர்ஜி, ஃபன் லைஃப். மம்மி நிறைய நீங்க பேசணும். மம்மியா? மம்மி மம்மி நிறைய பேசுவாங்க. ஓகே மம்மி பேசுவீங்கல்ல? ஆமா ஷூர். அச்சோ இவ்வளோ நேரம் நிறைய சிரிச்சு பயங்கர இதா பேசுனீங்களே, இப்போ என்ன? இல்ல I'm good. I think we have to give all the love back. ஒரு படத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் டைட்டில் அனௌன்ஸ் பண்றதுல இருந்து இல்லாட்டி இந்த அசோசியேஷன் பூஜை போட்டோஸ் வெளியில வரதுல இருந்தே I think இந்த படத்துக்குன்னு ஸ்பெஷலா we have been getting lot of love, Good vibes, lot of appreciation. என்னமோ இந்த படத்துல ஏதோ ஒன்று இருக்குல்ல, ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்ட்டு அவங்களே வந்து வரவேற்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க, செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னாடியே அவங்க I think something about this film was giving the right signals நினைக்கிறேன். We always got a lot of love from the first go green signal இருந்தே அது கிடைச்சிட்டு இருக்கு. I think we have been lucky. அந்த மாதிரி ஒரு லவ் எல்லா இடத்துலையும் எல்லா லாங்குவேஜ்லையும் கிடைக்குங்கிறது வந்து ரொம்ப we feel very lucky and blessed. எஸ், அதுக்கான ரீசன்ஸ் கண்டிப்பா இருக்கு சார். நீங்க ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் ஃபுல்லா அடி தடி பெரிய பயங்கரமான படங்கள்லாம் பண்ணிட்டு இன்டென்ஸா இருந்துட்டு இருக்கிற நேரத்துல அப்படியே ஒரு அழகான ஒரு பிரீஸ் மாதிரி வந்து ஒரு படம், போஸ்டரும் சரி ஒரு போட்டோஸும் சரி எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்து ஏதாவது இமேஜஸ்னாலும் சரி we've always given them. I think right things right timeல நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி I think we always like Venki's writing அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் லக்கி பாஸ்கர் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. We were supposed to do a biopic, but பல காரணத்தினால வந்து அது நடக்கல. எனக்கும் வந்து ஒரு சேலஞ்சாகவும் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பண்ண 2 படங்கள், 3வது படம் அதை பண்ணும்போது சேலஞ்சாக இருந்துச்சு. தென் சடனாக கட் பண்ணால் வந்து we will be ahead of that curve. எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, அது இல்லாமல் நம்ம வேற ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு he came with this script and we thought okay this will be the right film அப்படின்ட்டு. அண்ட் அதே மாதிரி ஆரம்பித்ததில் என்ன ஃப்ரெஷ்னஸ் இருந்ததோ படம் த்ரூ அவுட்டாகவும் we also experienced it. Every day he made it fresh. இன்னும் பெட்டராக என்ன பண்ணலாம், இன்னும் அழகாக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவரோட எழுத்து வந்து இன்னும் எல்லாத்தையுமே அழகாகுச்சுன்னு சொல்லுவேன். எல்லா கேரக்டர்ஸையும், எல்லா மொமெண்ட்டையும், எல்லா எமோஷனையும் this one person was able to sit and write for all of us. Wow. So எல்லாரோட அந்த ஒரு collaborative effort தான் இன்னைக்கு. கண்டிப்பா collaborative effort. Super. இந்த ரீசெண்ட் பாஸ்ட் வந்து விமன் கேரக்டர்ஸ், விமனோட ஷேட் அண்ட் இன் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பை வந்து இவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணது ரீசெண்ட் படங்கள் என்னால் டப்புன்னு எதுவும் சொல்ல முடியல. வேறு ஏஜ் குரூப்பில் வேறு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களோட லைஃப்பை வந்து அழகாக போர்ட்ரே பண்ணுற மாதிரியான எழுத்து அந்த ரைட்டிங் இருக்கிற மாதிரியான ஃபில்ம் எனக்கு மேபி மை மிஸ்டேக், ஐ எம் ராங், எனக்கு சட்டுன்னு சொல்ல முடியல. பாலச்சந்தர் சார் படங்கள் வந்துச்சு, பாரதிராஜா சார் அவர்கள் படங்கள் வந்துச்சு, பட் தேர் வாஸ் அ வாய்ட், ஒரு சின்ன கேப் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் வெங்கி வாஸ் ஏபிள் டு கிராக் இட் ஃப்ரம் பிகினிங். முதல்ல இருந்தே இந்த 3 கேரக்டர்ஸ்க்கு வந்து 3 அழகான வேரியேஷன்ஸ் வந்து அவரோட ஒருத்தராக உட்காந்து எழுத முடிஞ்சது. அண்ட் ஹி வாஸ் ஆல்சோ ஓப்பன் ஃபார் ஒரு R&D ரிசர்ச் மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். நான் ஒரு ஆணாக இப்போவும் சொல்லுவேன், ஒரு பெண்ணோட வாழ்க்கை, வாட் தே கோ த்ரூ, வாட் ஆல் ஹேப்பன்ஸ் இன் தியர் லைஃப், அது நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிறதே வந்து சிரமமான விஷயம். பக்கத்தில் இருக்கலாம், பார்க்கலாம், பட் ஆக்சுவலாக வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டோமா, அப்சர்வ் பண்ணிக்கிட்டோமா, தெரியுதா புரியுதான்னா இல்லை. ஒரே வீட்டில் இருந்தாலும் தே லிவ் அ வெரி டிஃப்ரெண்ட் லைஃப் அண்ட் தே கோ த்ரூ வெரி டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸ். அது காம்ப்ரமைஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறது, ஒரு வீடை நடத்துறது, அவங்க வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கிறது இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையை வந்து வழி நடக்கிறதுக்கு வந்து அவங்க கைட் பண்ணுறது, அவங்களோட எனர்ஜியை ஃபுல்லாக அதுக்கு செலவு பண்ணுறதுன்ட்டு so many things happen in their life. And the term love for a man is different, for a girl, for a female it's very different. So he actually did all that research. இந்த படம் எல்லாருக்குமே தெரியும், இட்ஸ் அபவுட் ஏஜ் கேப் பிட்வீன் 20 years
நடுவில் நடக்கிற ஒரு மனப்போராட்டம் தான் வந்து இந்த படம். So he was doing the research with 17-year-old, 18-year-old, with 40+ people. Even Joe was able to give her opinion. So he was open to discuss with everyone. Yeah. And we were trying to come in a middle ground. இதுக்கு எங்க வரலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதில் பார்க்கும்போது எல்லா தரப்பு பெண்களும் இதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. லைக் அந்த தாட் ப்ராசஸை, கேரக்டரில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், அவங்க பண்ணுற கதாபாத்திரம் வந்து வேறு விதமாக இருக்கலாம், பட் அந்த தாட் ப்ராசஸை வந்து எல்லாருக்கும் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, நல்லா ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான கேரக்டர்ஸ் இதில் 100%. In between, he used to ask me also, like, how do you feel about this? இப்படி நடந்தா எப்படி இருக்கும், உனக்கு எப்படி ஃபீல் ஆகும், அந்த மாதிரி. He was also like, he was learning, how our emotions work. Like அந்த கிராஃப் எப்படி இருக்கும்னு he was constantly learning about it and improvising accordingly. ட்ரெய்லர் பார்க்குறப்போ அவங்களுக்கு வந்து இவங்க மேல ஒரு பயங்கரமான ஒரு கதையெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க வேற எல்லாம் பேசுங்க. ஒரு அஃபெக்ஷன் ஒன்று இருக்கு, ஒரு லவ் ஒன்று இருக்குல்ல, அது எல்லாருக்கும் இருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு பர்சனல் லைஃப்லயும் யார் மேல ஒரு பிரியம் இருந்திருக்கும்ல, ஒரு ஒன் சைடடா ஒரு அஃபெக்ஷன் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இல்லாம இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அப்படியே இப்ப யோசிச்சாலும் எனக்கு இப்படி ஒன்று இருந்துச்சு, இந்த கிளாஸ் படிச்சப்போ இந்த டீச்சரோ இல்ல இந்த பையனோ அப்படி ஒன்று இருக்கும்ல. எல்லாருக்கும் வண்டி வண்டியா இருக்கும். We enjoyed every day writing. We kept enjoying. ஏன்னா பேப்பர் ஒன்று இருக்கும், இதுக்கு முன்னாடி 1 மாசத்துக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி யோசிச்சு எழுதுன விஷயம் இருக்கும். சார் இதை விட இன்னும் பெட்டரா இருக்கு பாருங்களேன், நான் சொல்றேன் அப்படின்ட்டு every day he kept making it more relevant, more fresh. பேசிட்டே இருக்கிற டைம்ல மமிதா வந்து ஒரு ரிசர்வ்ட் ஒரு சீட் குள்ள போயிட்டாங்க. நீங்க வர்றதுக்கு முன்னாடியும் அவங்க வந்து யார் மம்மியா? அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. மம்மி பேச ஆரம்பிச்சு அப்படி கால கால காலன்னு. மம்மி நீங்க கொஞ்சம் அதிகமா வந்து pulling her legs அப்படி உங்களுக்கு தோணுதா இல்லையா? My leg ah? You're pulling her legs. I pull everybody's legs. Yeah. Mummy. Mummy, how is no it? bar. No, actually நான் இப்போ சொன்ன மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த கதை சொன்னப்ப நான் வெங்கி கிட்ட சொன்ன ஒரே விஷயம் வந்து, வெங்கி இந்த பொண்ணு கேரக்டர் யார் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே. இசட் நீங்கள் நான் எப்படியும் பிடிச்சிருவேன்னாரு. ஸோ ஒரு நாள் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், நான் இந்த மாதிரி இந்த பொண்ணு கூட நான் வரேன், யார் இந்த பொண்ணு அப்படின்னா மமிதா பைஜுன்னாங்க. நான் அப்போ டூட் ஷூட்டிங்க்கு நான் ஒரு நாள் போனப்போ அந்த அவங்கள பார்த்தேன். அப்போதான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஓகே. ஐ குட் ஜட்ஜ். நான் சரத் சாரை பார்க்க போனேன். ஸோ நாங்கள் ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் சீன் ஒன்று கொடுத்தாரு, ஒரு காம்ப்ளிகேட்டட் சீன். எங்கள் 2 பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி 2 பேருக்கும் சீன் ரீடிங் மாதிரி பண்ணணும்னு சொன்னேன்னா 2வது நிமிஷம் ஐ டோல்ட் ஹிம், ஐ திங்க் You found it. You found Maddie. Abdi you locked it up. Because I was like very no, but எனக்கு என்ன பிடிச்சதுன்னா the way she grasped it. I've seen only very few girls do that. I've seen it in Sai Pallavi. I've seen it in very few girls. Adala she's a very good dancer. Yeah, she is. Really, she's very good. And the scenes அவங்களுக்குள்ள சூர்யாக்குள்ளேயும் இது, and Surya is looking charm. Apples and oranges. அந்த லுக்குக்குள்ள எவ்வளவு இருக்கு. ஓகே ஓகே. அந்த ஆக்சுவலா அவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருக்கும். இவங்க 2 பேருக்கு இல்ல, எங்க கெமிஸ்ட்ரியும் நல்லா இருக்கும். நான் டப்பிங் பேசும்போது நானா சிரிச்சிட்டு இருந்தேன், எவ்வளவு கியூட்டா இருக்கு இது. I think we have created a lot of beautiful memories, likable characters, a lot of smiles. படம் பார்த்த ஒருத்தர் முக்கியமான ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே. பாத்தீங்களா, சரி cracked it. ஏன்னா இந்த மாதிரி பெரிய வீடு எல்லாம் நமக்கு எதுக்குப்பா யார் க்ளீன் பண்ணுவோம், அவங்க வாழ்க்கை அவங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இல்லாம இவங்க கூட சேர்ந்து வாழணும் போல இருக்கே, இந்த வீட்டில் நானும் வாழணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி. தட் வாஸ் அ ஃபீட்பேக் we got after watching the film. And அப்படியே ஒரு சின்ன ஒரு புன்சிரிப்போடையே படம் ஃபுல்லாக பார்க்கலாம்லப்பா அப்படின்னு one person said. So ஒரு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட. we are all waiting to watch it in theaters. நீங்க ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருப்பீங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு வாட்டி நான் பெருசா ரெகக்னைஸ் ஆகாத ஒரு டைம்ல எனக்கு வந்து சூர்யா சாரோட நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பட் ஐ மிஸ்ட் இட் and I felt very bad. நான் ரொம்ப நைட்லாம் இருந்து அழுதேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. எப்போ சொல்லுவோம்ல, when there's அது எப்போ சும்மா பேச்சுக்கு சொல்லுவோம், when one door closes there's another door opening somewhere. And I always believe, and எல்லா ஹீரோயின்ஸ்க்கும் நான் இது சொல்வேன், நமக்கு இல்லைன்னு மட்டும் நினைக்காது, எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வாட் இஸ் பீன் ரிட்டன் உங்களுக்காக எழுதப்பட்டது உங்களுக்கு வரும். ட்ரூ வெரி ட்ரூ. அந்த மாதிரி உங்களுக்காக எழுதப்பட்டது தான் இந்த படம். எல்லாருக்காகவும். I believe in that. Whenever there is a low happening, high is waiting for you. Another high is going to happen, and that will definitely happen. The whole
purpose of life. இல்ல பியூட்டிஃபுல். How did she discover Maddie? அது கேளுங்க. அவங்களோட கேரக்டர் எப்படி வந்து how did she approach and what did she think of exploring Maddie கேளுங்க. பாத்தீங்களா ஒரு கேள்வி அப்படியே அந்த பக்கம் திருப்பி விட்டீங்க. முதல்ல இருந்து பேசல, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். சரி ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட முடிச்சிட்டு அப்புறம் சார் கிட்ட வரேன். இந்த கேரக்டர் கரெக்டா சேர வேண்டிய ஆளுக்கு சேர்ந்தாதான் இட் will do justice ன்னு சொன்னாங்கல்ல, that is come to you. அது எப்படி நீங்க உங்களுக்கானதா மாத்திட்டீங்க? Actually, he narrated like ஒரு brief-ஆ ஒரு narration கொடுத்தாங்க through phone. Talking to some Gen Z friends of mine. எல்லாரும் research பண்றாரு. ஆமா, forgetting herself being a Gen Z, she's researching with the other people around. Okay, Exactly, because how they behave, how and the riz and the இதெல்லாம் இருக்கும்ல. I'm not that type of girl. Like for Maddie மாதிரி அந்த மாதிரி Exuberant இல்ல. yeah, exactly. Okay. I'm not that talkative, that exaggerated. அந்த மாதிரி ஒரு இது இல்லை. ட்ரை பண்ணுறேன் அப்படின்றது தெரியாமல் லைக் ஃப்ளோவாக பண்ணோங்காக ஐ டாக் டு சம் ஜென்சி கிட்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் நான் பார்த்தேன், சும்மா கிளிம்ஸஸ் அண்ட் எவ்ரிதிங். அதுக்கப்புறம் ஐ ஆஸ்ட் ஹிம் லைக் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும், ஹவு மேடி ஷுட் பி, அவங்க கேரக்டர் என்ன, அவங்க ஸ்டோரி என்ன, யூனோ நாட் ஜஸ்ட் த ஃபிலிம் லைக் அவுட் சைட் ஆல்சோ. சீனுக்கு முன்னாடியும் நான் கேட்பேன் சார் கிட்ட லைக் ஹவு டு யூ வாண்ட் மீ டு பெர்ஃபார்ம் இன் தி சீன், இந்த மாதிரி போதுமா, இவ்வளோ மீட்டர், அந்த மாதிரி. தட்ஸ் ஹவ் ஐ இவ்வளோ பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கோம். அதுவும் அது ஒரு பெரிய வீடு, நமக்கு பெரிய செட்டு. ஃபர்ஸ்ட்டு மேடி எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, அது எங்கேயோ கொத்தவரங்க மாதிரி எங்கேயோ இருக்கும். நாங்கள் தேடி தேடி போனோம் பார்த்து. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நிறைய பேப்பர் இருக்கிற இடத்துல அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கோம். மேடி அப்போ அதுக்கான ஹோம்ஒர்க்கும் ப்ரிப்பரேஷனும் ஹெவியாக இருந்திருக்கு மேடிக்கு. பிகாஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு மிஸ் அவுட். ஒரு சீன் கூட சும்மா அப்படி கேஷுவலாக பண்ண வேண்டாம், யூனோ அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் தெர் இஸ் லைக் எனக்கு எப்போவுமே இருக்கிற விஷயந்தான் இது. இப்போது ஒரு சீனுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஐ ஷுடன்ட் வெயிட் லைக் அதர். இப்போ அதர் நிறைய பேர் இருக்கும் ஆர்டிஸ்ட் எல்லாமே. அப்போது அவங்க டயர்ட் ஆகாமல், அவங்க டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம டைம் வேஸ்ட் தனியா இருக்கணும், டயர்ட் ஆகாம இருக்கணும். ஓகே, யூ நோ இஃப் ஐ அம் லைக் கோயிங் ஃபார் மோர் டேக்ஸ், அவங்க டயர்ட் ஆகும். லைக் தி ரெஸ்பான்சஸ் அண்ட் எவ்ரிதிங் வில் பி லைக் கொஞ்சம் டல்லா இருக்கும். ஸோ ஐ வாண்ட் தெம் டு பி ஃப்ரெஷ், ஸ்பான்டேனியஸ். அண்ட் அப்போ எனக்கும் அது கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்தால் ஐ கேன் கிராக் இட். ஓகே, அதனால. பட் ஆக்சுவலி ஐ ரியலி லைக் வெங்கி வாஸ் சூர்யாவோட டிபிக்ஷன் தான். எனக்கு சில டைம் அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது சூர்யாவா அப்படின்னு இருக்கும். பிகாஸ் இப்படி பண்ணாலும் தப்பு, இப்படி பண்ணாலும் அது வேற மாதிரி போயிடும். ஓகே, ஸோ இட் வாஸ் அ வெரி ஃபைன் லைன். அதே சமயத்தில் அது லவபிளாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும். அதுவும் சூர்யா பண்ணுறாரு, ஐயோ சூர்யா என்ன இப்படி பண்ணுறாரா, அப்படி இப்படி இப்படின்னு நமக்கு தோணும். ஸோ இட் வாஸ் வெரி அம்மா கிட்ட ஒரு வாட்டியாவது ஒரு விஷயத்துல எல்லா பசங்களும் மாட்டுவாங்க. அது அது மதர் கிட்ட மாட்டாம எப்படி போவோம்? அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் ஐயோ இன்சைட் ஜோக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஃபோமோவா இருக்கு. எனக்கு தெரியலையே, படம் பாருங்க உங்களுக்கு புரியும். இல்ல படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, இட் இஸ் சோ கியூட்னா அன்பிலீவபிளி கியூட். டான்ஸ் சாங்ஸ் எல்லாம் இந்த படத்துல எப்படி நீங்க ஸ்டேட் லெவல் அவார்ட்லாம் வின் பண்ண போய் சொல்லி குச்சிப்பிடி உண்மையே சொல்லாம we really enjoyed it. ஜிவி ஆல்சோ இவங்க கன்சிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் வந்து அது ஒரு ஹோம் ப்ரொடக்ஷனில் வந்து ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஜிவி ஃபார் மீ ஆல்சோ. I think it was a beautiful collaboration with him. From day one, he was on the set. நான் சார் இந்த பாட்டு இப்படி போட்டுறேன் சார், அந்த பாட்டு அப்படி போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி. He was always there to give lot of abundance, love for this film. ஒரு இப்போ கூட வந்து நான் அந்த ட்ரெய்லர் மியூசிக்கை வந்து இன்னொரு இப்படி மாற்றுறேன், இன்னும் அப்படி மாற்றுறேன் அப்படின்ட்டு till the last minute தாய்லாண்டில் ஷூட்டிங்கில் இருப்பார், வேற எங்கேயாவது இருப்பார். பட் his heart, his thoughts were always with this film. Wow. He messaged me at 1:30 in the night. Ma'am, what is the film, ma'am? அப்படின்னு எனக்கு 1:30 என்னடா மெசேஜ். யூஸ்வலி ஐ டோன்ட் ஆன்சர், பட் ஐ got scared. I thought யாரோ ஏதோ ஒன்று. ஈவன் கார்த்தி, எவ்ரிபடி, யார் யார் படம் பார்த்தாங்களோ எல்லாருமே எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சினிமாவில் வந்து இந்த மாதிரி சில டைம் தான் எல்லாமே அமையும். அது நம்ம நினைக்காம அமையும், பிளான் பண்ணாமல் அமையும். இது வந்து we knew it's going to be a nice film. Okay. பட் எல்லாமே அது ஷூட்டிங் போக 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 இட்ஸ் ரியலி
So when we're working and the 40 days அப்புறம் when we're just leaving the set ஒரு மாதிரி you ஒரு know ஹெவி ஃபீலிங் இருந்ததா? ஓகே. ஸோ நிஜமாவே ஒரு ஃபேமிலி பாண்டிங் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கு. சார் குக்கிங்லாம் பண்ணுவீங்கன்றது வீட்லயே சமைப்பீங்களா சார்? கோவிட் டைம்ல எல்லாரும் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தோட்டங்களை பார்க்கறது, குக்கிங் பண்ணதெல்லாம் அந்த கோவிட் டைம்ல கத்துக்கிட்ட விஷயம். ஒரே பிரியாணி தான், ஒரே பிரியாணி தான் திரும்பி திரும்பி ஓகே. ஸோ இப்போ இந்த விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் மாதிரி சிவகுமார் அண்ட் சன்ஸ் அந்த ஒரு இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மேம். அதாவது சார் கூட சிவகுமார் சார் கூட நடிச்சிருக்கீங்க, சூர்யா சார் கூட, கார்த்தி சார் கூட 3 பேரையும் பார்த்துருக்கீங்க. 3 பேரோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபேமிலி. சார் வந்து ஸ்டேஜில் மென்ஷன் பண்ணுறப்பவும் ஹி மென்ஷன் ஹவு ஸ்பெஷல் யூ ஆர் டு தியர் ஃபேமிலி அப்படின்றது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் ஷேர் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ அழகான ஒரு பாண்டிங்கில் ஒர்க் ஸ்பேஸையும் ஷேர் பண்ணுறப்போ அன்னைக்கு பார்த்த சூர்யாவும் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற சூர்யா சார் எப்படிப்பட்டதாக இருக்கிறாங்க? சொல்லுவா சிஃபியா டோன்லேருந்து ஆரம்பிச்சா சொல்லவா? ப்ளீஸ் மேம் சொல்லுங்க. ஐயோ, சூர்யா வந்து அந்த வீட்லயே ரொம்ப குவாய்ட்டு. சிவகுமார் அண்ணா வந்து வேற ரேஞ்சு. ஓகே. அவர் பேசினா வந்து 1940 11 o'clock வந்து இப்படி நடந்தது, 10:40 வந்து நான் டிஃபன் சாப்பிட்டேன். அவர் ஃபுல்லாக எங்களை ஃபுல்லாக சொல்லிடுவார். கார்த்தி ஆல்சோ இஸ் வெரி, ஆக்சுவலாக கார்த்தி தான் என்கிட்ட நிறைய பேசுவா போல. சூர்யா எப்பவுமே குவாய்ட்டாக தான் இருக்கும். அப்படியே நடிக்க வேண்டியது. மீன் ஆல்வேஸ் ஹி வாண்டட் டு பீ பார்ட் ஆஃப் சினிமா ஆர் ஹி லைக்ஸ் சினிமா. சூர்யா வந்து எப்பவுமே பேசுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். ஹி வாண்ட் டாக் மச். பட் பிருந்தா கிட்ட தான் நான் கொஞ்சம் அடாவடி பண்ணுவேன். அது வந்து பயங்கரமாக வாருவேன் பிருந்தாவை. பட் சூர்யா எப்பவுமே அவன் பாட்டுக்கு அப்படி இப்படின்ட்டு வில் பி தேர். ஸோ when he came to act in films, எனக்கு ரொம்ப அவர் கண்ணு ரொம்ப பிடிச்சிருந்தது. இட் வாஸ் வெரி நைஸ். த ஃபர்ஸ்ட் அப்போ சிவகுமார் அண்ணா தான் எனக்கு ஃபுல் ரன்னிங் காமெண்ட். ஏன்னா அவர் கூட தானே தினம் ஷூட்டிங். ஸோ வென் தெர் வாஸ் அ ஃபில்ம் வி ஹேட் டு டூ. அப்போ சூர்யாவோட ஃபர்ஸ்ட்டு ஷூட்டிங் நான் போகிறேன். வீட்டில் கலந்து சந்திப்போமா, ஏதோ மறந்து போச்சு எந்த படம்னு. அப்போ அப்பா வந்து இல்லை இந்த படம் நீ கண்டிப்பாக பண்ண சொல்லி நான் போனேன். அப்போ அவர் என்ன பண்ணார், என்ன கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு என் கூட வராரு ஷூட்டிங்க்கு. நான் சொன்னேன் அண்ணா நீங்கள் போங்கண்ணா நான் பார்த்துக்கிறேன்னு. ஸோ ஐ வாஸ் தேர் அண்ட் ஐ வாஸ் வாட்சிங் ஹிம். அப்போ ஜோதிகா தானே நான் அதில் ஹீரோயின். ஆமாம் ஆமாம், ஜோதிகா அதில் ஹீரோயின். ஸோ இவங்க 2 பேரும் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஷைனா அன்பிலீவபிளி ஷை. ஹி வாண்ட் ஈவன் டாக். அப்படியே ஹில் பி ஸ்டாண்டிங். ஸோ ஒன் டே ஐ வென்ட் டு தம்பி, இதெல்லாம் சினிமாவுக்கு வேலைக்கு ஆகாது. நீ வந்து இன்னும் கொஞ்சம் பி ஓப்பன், லைக் யூ ஹாவ் டு ஓப்பன் அவுட். சும்மா சொல்லுவேன் ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா. ஸோ ஐ யூஸ் டு டிஸ்கஸ் அ லாட் ஆஃப் திங்ஸ் வித் ஹிம். அப்புறம் நான் அப்படியே அது விட்டுட்டேன். ஒரு நாள் காக்கா காக்கான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. என் பொண்ணு வந்துமா இந்த படம் பார்த்தே ஆகணும். சரிடா யார், ஓ சூர்யாவா, ஓ ஓகே லெட்ஸ் கோ சி அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டரில் போய் ஐ வாஸ் மைண்ட் ப்ளோன். எப்போ மாறினா போல இந்த பையன். ஐ வெண்ட் அண்ட் ஆஸ்க்ட் ஹிம், எப்பயா ஆட ஆரம்பிச்ச நீ டைலாக் பேசி. அண்ட் ஹி வாஸ் like he just opened up, you know, and after that there was no stopping him. Yes, after that ஒரு படமும் then Bala's film. இல்ல சினிமாவில் நடிக்க வருவேன்னு தெரியவே தெரியாது. அதனால you were not இல்ல nothing, no preparation, nothing. 5 நாளுக்கு முன்னாடி தெரியாது நான் கேமரா பண்ணி நிற்க போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ I was prepared for nothing. எல்லாமே கேமராக்கு முன்னாடி தான் எல்லாமே கற்றுக்க ஆரம்பித்தேன். பட் இட் பிகேம் எ ரெஸ்பான்சிபிலிட்டி. முதல்ல காசுக்காக தான் நடிக்க வந்தேன். வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ ஐ செட் ஓகே ஐ லாக்ட் அண்ட் ஐ நீட் தட் மணி அண்ட் அம்மாட்ட போய் இதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடிக்க வந்தேன். பட் த லவ் which was around me, like no unbelievable love, which no unconditional love which I kept getting. தப்பு பண்ணா கூட, உளுந்தா கூட, கேவலமாக பண்ணா கூட, சொதப்பினா கூட, I kept getting all that love. So I had to be responsible. So since ma'am was mentioning about Kaka Kaka, I was in Hyderabad and we don't have, at the time la not many Tamil films anga release, there was no release, direct release kadiyadu. But this one there used to be this one trailer show, Kaka Kaka trailer, and the trailer show nariya trailers vandu anga Kaka Kaka I still remember it stood out. So Ambu Chelvan IPS. It was like, it used to give what so a rocking high. film that was. Police. I couldn't believe it when I saw it in the whole theater. அப்படி அதரும். I was so happy because I've seen him struggle so much with himself. அவரோடைய போராட்டம் தான் நான் பார்த்துருக்கேன். படங்களில் எல்லாருக்குமே போராட்டம் இருக்கும். அதெல்லாம் we have to learn. அதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் வாழணும். பட்
சூர்யாக்குள்ள இருந்த போராட்டம் எப்படி வெளியே வந்தது தான் அந்த ஒரு ஷைனஸ் எல்லாத்தையும் வெளில எடுத்து போட்டு நீங்களே ஸ்ட்ரகிள் பண்ணி இன்னைக்கு வந்து போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு அன்பு உங்களுக்கு இல்ல? போதும் நான் சொல்லவே இல்லையே. போதும் யார் நீங்க சொல்லுங்க சொல்லவே சொல்லக்கூடாது because we are ready to give you so much in abundance. Oh my god. பாருங்க அவர் அப்பத்துல இருந்து உங்களை வந்து பார்த்து பார்த்து ரசிச்சிருக்காரு. அப்போ எவ்வளவு ரசிச்சு ஃப்ரேம்ஸ் வச்சிருப்பாரு, எவ்வளவு ரசிச்சு ஒரு ஆடியோ கேசட் யூனோ டு கெட் ஒன் ஆடியோ கேசட். ஸோ அந்த டைமில் மியூசிக் வேர்ல்டு இருக்குது அங்கே தமிழ் கேசட் இந்த இல்லை பட்டுங்கன்னா யூனோ இட் யூஸ் டு கெட் சோல்ட் அவுட். மை சீனியர் ஹேட் ஒன் கேசட் டு get that cassette. I had to give my whole month conveyance. Pocket money. Pocket money antaichu. The cassette was 50 rupees. Tamil cassette was CD came sir, but cassette so cassette appudu I'm talking about 2000 இப்பெல்லாம் cassette la தெரியும் 2-3 அந்த டைம்ல sir. So தெரியுமா உனக்கு? ஏதோ தெரியும் சொல்லுது. Maybe my car had still a cassette recorder and that senior had a cassette recorder, but the cassettes in Tamil cassettes was romba expensive sir. It used to be 40 rupees 50 rupees madri. I still remember. For 50 rupees it took like 1500 bucks or something. Or something, yeah. 4-digit figures. நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு மெமரி இருக்கும் சூர்யா சார்னால. என்னோட கம்ப்யூட்டர்ல வால்பேப்பரே வந்து நான் உங்களை மட்டும் தனியாக ரசிக்கணும். ஜோ மாவையும் சேர்ந்து ரசிச்சிருக்கேன். 2 பேரும் சேர்ந்து வந்து பாப்பா கையில் வச்சுட்டு இருக்க ஒரு போட்டோ இருக்கும். ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவங்களோட ஃபேன்ஸும் எனக்கு வந்ததுனால எனக்கு இன்னும் ஆட் ஆயிடுச்சு. என் பொண்ணு ரூம் ஃபுல்லா சூர்யா போட்டோ தான். பாருங்க என்ன தெரியல மேம், நான் லேப்டாப்ல ஸ்கிரீன் வைக்கிறேன். ஐ டோன்ட் நோ. ஆனா அந்த மாதிரி ஒரு அன்பு இருந்திருக்கு உங்களுக்கு மேல. இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோட ஃபர்ஸ்ட் ஃபோன் என் பொண்ணு தான். அம்மா சோ நைஸ் மா. இப்போ என் அண்ணா வந்துட்டு he is a huge fan of சூர்யா சார். ஸோ லேப்டாப்பில் கம்ப்யூட்டர்ல எல்லாம் நிறைய சூர்யா சார் ஃபிலிம்ஸ். ஸோ அதை பார்த்து தான் I became a fan. Oh, okay. Yeah. So first movie, I think Sillun Oru Kadal paatittu, was it like 2001? Yeah. 2005-6 ல பண்ணது. Okay. அதுல வந்துட்டு நிறைய டயலாக்ஸ் எல்லாம் இப்போ பை ஹார்ட்டட் தான். அந்த லாஸ்ட்ல ஒரு லெட்டர் எல்லாமே குந்தவி கேரக்டருக்காக வச்சிருப்பாங்கல்ல. ஸோ பரவாயில்லையே 20 years back. கல்யாணம் ஆகி 20 years ஆகுது. இப்போ ஞாபகம் இருக்கு எனக்கு. மைடியா குந்தவி என் வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு சம்திங் லைக் தட். இப்போ ஆக்சுவலி மம்மி வெல் டன். ஸோ அந்த அளவுக்கு பிடிக்கும். And then came, so we used to watch Adavan, Ayan. Yeah, I know. I've watched Adavan multiple times. எனக்கு CD இருக்கு என் வீட்ல. கவுண்ட் சேம் CD இருக்கு, டிவிடில போட்டு. அந்த டைம்ல ஆல் தி கேர்ள்ஸ் அவங்க கிளாஸ்ல இருந்து எல்லா கேர்ள்ஸும் வந்து எங்க வீட்ல வந்து பெரிய அந்த செட் எல்லாம் இருக்கும். அவங்க Surya is feeling so shy, embarrassed. I think எல்லாருமே அவரை பத்தி. I just think recollecting all this and I'm just feeling thankful for all the directors. எப்பவுமே அந்த டைம்ல இருந்த அந்த ட்ரெண்ட்ல இருந்த படம் இல்லாம அந்த ட்ரெண்ட்ல இல்லாத ஒரு படத்தை ட்ரெண்ட்ல இல்லாத ஒரு கதையை தான் வந்து I was able to do and know they were able to think of me and make me part of such films. So I think இந்த படமும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. Everybody's doing and everybody's watching a lot of action. My biggest memory is Varnam Ayram. Yeah. என்ன மெமரி மேம்? My God, it shook me. Yeah, what a film. I mean, I think that was Surya's. அக்கா பண்ணிட்டு வந்து இன்னொரு ஆக்ஷன் படம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பட் we did Varnam Ayram. Wow. So Lucky Boss பார்த்துட்டு இன்னொரு ஹேஸ்ட் ஃபிலிம் பார்த்துட்டு இருப்பாங்க, அது வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் we are doing creating another world here. ரொம்ப இன்ஸ்பிரேஷன் கொடுத்த படம் அது வாரணம் ஆயிரும். Yeah, I loved it. Yeah, and Gajani also, the performance. Oh yeah. ஸோ நாங்க ரசிச்சிட்டு இருக்கிற உங்களுடைய லிஸ்ட்ல இப்போ அடுத்து வந்து விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் வந்து ஆட் ஆக போகுது. அதான் ஆடியோ லான்ச்லி சொன்னேன். எனக்கு இன்னொரு அடையாளத்தை கொடுக்க போகிற படமா நான் விஸ்வநாத் அண்ட் சன்ஸை பார்க்குறேன். நான் a lot of people will identify with the film, with the world, with the character. I'm hoping கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இதே மாதிரி வந்து நம்ம இந்த படத்தை பற்றி வேற ஒரு இன்டர்வியூல கண்டிப்பா. சரி, இந்த படத்துல ட்ரெய்லர்ல வந்து ஒரு பேபியை வந்து நீங்க கியூட்டா இருக்குல்ல, such a cute baby. After 20 years உங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் இப்போ வளர்ந்துட்டாங்க. பட் அந்த ஒரு மெமரி இருக்கும்ல சின்ன, நீங்க அந்த
அந்த phase of your children நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. You would have carried your son and daughter like that. இப்ப திருப்பி அந்த மாதிரி ஒரு குழந்தை அவங்க கையில கொடுத்த உடனே எப்படி இருந்துச்சு? அவர் சன் மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தார். And he was also Had to get attached used to. ரொம்ப attached அந்த The baby's name is Charvik. Sweetest. such a sweet He child. never cried. I don't know how Very rarely, only when He he was only gave us sleeping. smiles. Maybe he was- a lot of laughter, a lot of beautiful memories. night shoots First எல்லாம் we come, இருந்துச்சு. no, he got thinking like that. Yeah. Cute he was. And then very smart. அப்போ இவர் சொன்னார், நாங்கள் கொஞ்சம் அந்த குழந்தை அழுதுச்சுன்னா சிரிக்க வேண்டிய சீனில் நாங்கள் டிஐ பண்ணுறதுக்கு ஏதாவது ரெடியாக ஒன்றும் தேவையில்லை, அது வேஸ்ட்டு, அந்த டிஐஆல் வந்து உட்கார்ந்தது தான் வேஸ்ட்டு. Since you were asking any memories, so trailer la you must have seen and the kolanda he'll be touching, sir will make him touch the ground. அது சாரோட ரியல் லைஃப் சீன் ரெப்ளிகேட் பண்ண. Please share us அந்த experience. Generally, I've always been traveling and கல்யாணத்துக்கு அப்புறமா தான் you actually know what it is to be a husband or know what happens and how to be a wife or குழந்தை பிறக்கும் போது தான் வந்து a mother is born when a child is born சொல்லுவாங்க. அந்த மாதிரி I think I was also missing out a lot with kids. தியா பிறக்கும் போது வந்து ஃபஸ்ட்டு 2-3 years நான் கூடயே இல்லை, நிறைய ட்ராவல் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். தேவ் பிறந்ததுக்கப்புறமா I think என்ன பண்ண தவிர உணர்ந்து கொஞ்சம் not fully but at least I was able to be a part of his childhood. ஸோ பொண்ணு பிறந்தா வந்து லக்ஷ்மி கிடச்ச மாதிரி, லக்ஷ்மி வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ ஐ வாஸ் தியா பிறந்த உடனே தான் என்னோட முதல் வீடு நான் வாங்கினேன். அந்த ஒரு எம்டி கிரவுண்டு அதை முதல்ல வாங்கிட்டு அதோட சந்தோஷம், நாங்களாம் ஸ்டெப்இன் பண்ணுறதுக்கு முன்னாடி தியாவோட காலை வந்து தரையில் அந்த இடத்துல முதல்ல வச்சு அப்புறமா தென் வி ஆல் வெண்ட் இன் சைட். ஸோ சார்விக் இந்த குழந்தை படத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வீடு என்டர் ஆகும்போது ஐ தாட் கேன் வி டூ திஸ், அவங்க கால் முதல்ல பதிய வச்சு டூல் எடுத்து அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கு. பிகாஸ் சார் இந்த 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 படத்தில் ஒரு குட்டி பாப்பா இருக்கு. ஒன்ஸ் ஹி ஹர்ட் தட் ஐ குட் யூஸ் லாட் ஆஃப் fatherly experiences that Surya sir had, and ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் சொல்கிறேன், all those scenes will be touching and funny and relatable also. So all those scenes or all those suggestions illa, he was telling me when I was telling her, I had this thing, so I was chumma epide copy panna. No, anybody, any character, any actor, I think we all go back and pull our life memories to create and make it more that real. makes it real, no? ஸோ இப்போ எனக்கெல்லாம் சின்ன வயசில் வந்து காதல்னா என்ன அப்படின்னா வந்து இளையராஜா சார் அவரோட பாடல் வரிகள் தான் வந்து இதுதான் காதலா, இதுதான் நட்பா, இதுதான் வந்து சோகமா, இதுதான் தவிக்கிறதா அப்படிங்கிறதுலாம் பாட்டு வரிகள் மூலமாக தான் நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம், நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி மேபி another ஏஜ் குரூப் another கம்மிங் ஆஃப் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாமே கல்யாணம் பண்ண போகிறவங்க maybe they will see all this and think like, okay, this is the next part of life, this is what is going to happen and this is reality அப்படிங்கிற மாதிரி ஐ திங்க் சின்ன சின்ன லேர்னிங் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். ஓகே, ஸோ லவ்வுக்கான ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லலாமா? அழகாக இருக்கிறதானே. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்பெயினில் வந்து நிக்கோல் வில்லியம்ஸ் வந்து he was a fantastic winner and he got the medal. பிரமாதமான அது வின்னிங், அது வேர்ல்டே பார்த்துருந்தது ஹவு வில்லியம்ஸ் வாஸ் வின்னிங் இட். பட் அந்த வெற்றியை வந்து இன்னும் அழகாக்குனது எதுனா வந்து எல்லாம் உலகமே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மெடல் எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கழுத்தில் போட்டார். அது இல்லாமல் கூட வந்து அது அழகு தான். பட் அந்த வெற்றியை அழகாக்குனது வந்து the way he went and he appreciated the mother because she's given everything possible. ஒரு சாதாரண ஏழ்மையான ஒரு இடத்துலேருந்து அவங்க அம்மா வந்து மேரேஜும் ப்ரோக்கன் மேரேஜ்லேருந்து வந்து அந்த பையனை வந்து வளர்த்தி அவனை ஃபுட்பாலுக்காக வந்து எல்லாத்தையும் இழந்து அவனை ஒருத்தர் ஆளாக்கியிருக்காங்க. அந்த வெற்றியை வந்து அவங்க அம்மாகிட்ட போய் காணிக்காக்குறான்ல. ஐ திங்க் இப்போ வந்து ஸ்கூலில் வந்து அந்த சிவிக்ஸ் இல்லை, அந்த மாரல் சயின்ஸ் எல்லாம் கிடையாது. பட் லைஃப் லெசன்ஸை வந்து எங்கேருந்து கற்றுப்போம் அப்படின்னா மேபி சம் மூவிஸ், மேபி வெங்கீஸ் ரைட்டிங், மேபி சுற்றி பார்க்குற விஷயங்கள் வந்து மேபி இந்த மாதிரி நிக்கோல் வில்லியம்ஸ் வந்து டிவியில் வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து மரியாதை செலுத்துறதை பார்த்துட்டு தென் வி ஆல் வாண்ட் டு பி தட் அண்ட் வி வுட் வாண்ட் டு கிரியேட் அ மூமெண்ட் லைக் தட் ஃபார் ஆர் மதர். ஸோ தீஸ் ஆர் ஆல் வாழ்க்கையை அழகாக பார்க்குறதுக்கான வழிகள் சொல்லுவேன். ஐ திங்க் தட்ஸ் வாட் ஐ சா இன் திஸ் ஃபில்ம். கண்டிப்பா, அதாவது ஒரு ஃபன் ஃபில்டா என்ஜாய் பண்ற மூவி மட்டும் இல்ல, அதுல இருந்து சின்ன சின்ன டேக்அவேஸ் ஒரு லாட் ஆஃப் எமோஷனல் ஆஸ்பெக்ட்.
ஏன்னா டப்பிங் நான் எவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ தாண்டி வந்திருக்கேன். பட் ஈவன் when I was dubbing, I was like this. I was laughing. The மம்மிக்கும் எனக்கு இருக்கிற சீனும், இல்லை சூர்யாவும் நானும் அந்த பெட்ரூமில் பேசுகிற சீனும். I personally think தொழிலில் ஜெயிக்கிறது மட்டும் ஜெயிக்கிறது கிடையாது. வாழ்க்கையில், குடும்பத்தில், ஃபேமிலியை ஜெயிக்கிறதும் வந்து இட்ஸ் a big success. Sometimes we don't give so much importance to it, or அதை கம்மியாக எடை போட்டுடுறோம். ஐ திங்க் ஒரு காயினோட 2 சைடும் வந்து தொழிலையும் வெற்றி இருக்கணும், குடும்பத்துலேயும் வந்து நம்ம ஜெயிக்கணும். ஏதாவது ஒரு பக்கம் தேஞ்சால் கூட அந்த காயின் வந்து செல்ல காசாயிரும். ஸோ ஸ்வீட். ஸோ அவ்வளோ அழகான ஒரு குடும்ப படம், அந்த குடும்பத்தோட ஒரு பாண்டிங் இங்கே அழகாக இருக்குது. ஐ திங்க் நவ் யூ கைஸ் would become ஒரு ஃபேமிலி மாதிரி இல்லை உங்களோட பாண்டிங். நீங்கள் அவளை மம்மின்னு அவங்கள பயங்கர உரிமையாக வந்து அடித்து சிரித்து பேசுகிறாங்க. மம்மி ஃபர்ஸ்ட் டேலேருந்து she's a very obedient child actually. எங்க கிட்ட அப்படி மற்றவங்க கிட்ட அதெல்லாம் எனக்கு தெரியாது. மற்றவை எப்படின்னு எனக்கு தெரியாது. பட் நோ, வி ஆல் எல்லாருக்குமே அந்த மாதிரி அந்த சீன் நம்ம கொடுத்த உடனே நாங்கள் எல்லாரும் உட்காந்து அந்த சீனை படித்து, யாருமே ஷார்ட் முடிஞ்சா போய் கேரவானில் உட்காந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜாலியாக உட்காந்து நாங்கள் ஏதாவது அவர் ஸ்பெஷலாக காஃபி போட்டு கொடுத்துருவாரு. அவர் தினம் எங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்து, அவர் மட்டும் சாப்பிட மாட்டார், எங்கள் எல்லாரையும் சாப்பிட வச்சுருவாரு. படம் ஃபுல்லாக நான் டக்கின் பண்ண அந்த மாதிரி, ஆனால் டெய்லியும் ஸ்வீட் அமிச்சிட்டே இருப்பார் கேரவன். நான் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறேங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆமாம், காலையில் 5 மணி ஆனால் கூட ஜிம்மில் இருப்பார். ஏன்னா ஐ ஆல்சோ கெட் அப் இன் த மார்னிங். சூர்யா தான் அங்கே கம்பெனியன். அவர் காஸ்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நோ, வி ஆல்சோ ஹேவ் அ லாட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். படத்தில் இல்லாமல் வந்து வெளியிலையும் வந்து சின்ஸ் வி பாண்ட் ஸோ வெல், ஐ திங்க் ஆல் தட் ஹெல்ப் அஸ் டு பி த கேரக்டர். சுனில் ரெட்டியை நானும் வந்து சினிமாவுக்கு முன்னாடி அவனை போட்டு அடிக்க உரிமையா அடிப்பாங்க. எப்பெல்லாம் அவனை அடிக்கிற சீன் இருக்குதோ உரிமையா கூப்பிட்டு அடிப்பேன். சின்ன வயசுலேருந்து என்கிட்ட அடி வாங்கியிருக்கான். அவங்க அப்பா பெரிய டைரக்டர். அவர் கூட தான் நான் நிறைய படங்கள், சிரஞ்சீவி ஆக்ட் பண்ண படங்கள்ல அவர் தான் டைரக்டர். ஸோ இந்த 2 பசங்க பயங்கர வாலு. இந்த 2 சுனிலும் அவன் பிரதரும் வைபவும் வாலுனா வாலு. உங்க வீட்டு வால் நேபர்ஸ் வேற. ஸோ எல்லாருக்குமே ஒருத்தர் தெரியும். knowing each other also kind of helps to immediately gel well and ஒரே வீட்டில் வளர்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு பண்ணுறதுக்கு it really செட்டில் just as Sunil sir entered, ஏய் மாப்பி அந்த மாதிரி ஒரு வைப். It was like a reunion. Yeah, they all had that love. a lot of அக்காயோ என்ன இவ்வளோ சூர்யா இவ்வளோ கேட்குறா. அக்கா ஓகே அக்கா ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. அது that one moment I maybe have to bring it up now. So we were shooting a proper comedy scene. It was a proper comedy scene. And that was when the news came. Ma'am's mother had just passed. And she said, can I finish this scene and leave? Yeah. I froze for a second and blank actually. And we were doing a comedy scene. It was a comedy scene. Yeah. ஸோ the whole thing, நாங்கள் ஒரு 85% அந்த சீன் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு 5 ஷாட் இருந்தது. அது முடிச்சிட்டா அந்த சீன் முடிஞ்சு போயிடும். நான் நினைக்கிறேன் அது நிறுத்திட்டா நாங்கள் இனிமேல் ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த சீன் வி ஹேவ் டு கம் அந்த செட்டுக்குள்ளே வரப்போகிறோம். அப்புறம் திருப்பி அந்த டேக் ஆஃப் ஆகிறதுக்கோ இல்லை அதை திருப்பி அந்த ரீக்ரியேட் பண்ணுறதும் இம்பாசிபிள். அது வராது. ஸோ மை மதர் வுட் ஹவ் செட், எங்கள் அம்மா சொன்னனால தான் நான் திருப்பி ஷூட்டிங்கை வந்தேன். ஷி வாஸ் இன் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ நியூ இட் வாஸ் கிரிட்டிக்கல் டைம். பட் ஷி செட் நோ, ஷூட்டிங் போனாங்க. அப்போ தான் நான் வந்தேன் ஹைதராபாத்துக்கு. Previous days allame when she was talking to me, she was like, I got to know that how attached she is to her mother. Yeah. So நாங்கள் அதை பற்றி பேசி லைக் அந்த பாண்டை பற்றி, how she is, அவங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது அதை பற்றி எல்லாம் பேசியிருக்கும்போது I was like, I was like, okay, என் அம்மா எனக்கும் என் அம்மாவுக்கு இருக்கிற அந்த பாண்டு தான் how close அந்த மாதிரி தெரியும். And that day while we were shooting, இந்த நியூஸ் வரும்போது I was like heartbroken. எனக்கு I could like எனக்கு தெரியும் அவங்க மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்கு அதுன்றது. And I was looking at her, she's doing the scene.
எனக்கு தண்ணி குட்டுது கண்ணில். And she is like and the comedy and the full on she is like into the scene and she is giving her performance. And that moment like an actor you know and the எனக்கு admiration சொல்ல முடியாது. I was like that's equal respect she is giving. அம்மாக்கும் இந்த ஆர்ட் ஃபார்முக்கும் சினிமாக்கும் ஈக்குவலாக கொடுக்குற அந்த மரியாதை தான் அவங்க அப்படி பிஹேவ் பண்ண வச்சுருக்கேன். தட்ஸ் வை ஷீ இஸ் ஹியர் டில் நவ். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த பின்னக்கல்ல ஒரு பெடஸ்டலில் ஒரு பெரிய ஸ்டேஜில் வந்து இவங்க இன்னும் இப்படி இருக்காங்க அப்படின்னா த லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் ஷீ கிவ்ஸ் ஃபார் ஹர் செல்ஃப், இந்த கரியருக்கு வாட் சினிமா ஹஸ் கிவன் ஹர், அது கொடுக்குற அன்பு அந்த மரியாதையும் தான் இவ்வளோ தூரம் இன்னும் ரெலவெண்ட்டாக இன்னும் ஃப்ரெஷ்ஷாக Surya, that's okay. He's going on talking to me and I know Surya avlo pesa mattaru. So I'm looking at him. வேற யார் நிப்பாங்க கூட? செட்ல யாருக்கு தெரியும்? யாரும் தெரியாது. இவர் தோடு பின்னாடி நிக்கிறார். He's behind a pillar. என்ன விட யார் தெரியும் உங்களுக்கு செட்ல? சூர்யா, என்ன சூர்யா? அக்கா அக்கா அப்புறம் என்னென்னமோ then he's telling me later, அக்கா எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, என்னென்னமோ. No, I want her to come away from the thought. முடிஞ்ச வரைக்கும் வந்து what else we can do, just keep trying to take her away from the thought. See, when we connect with people on the set, you know, we don't work for the day, we don't you know பணத்துக்கு மேல. It's we work for people, we work for relations. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஸ் யூனோ ஒரு பாண்ட் மாதிரி யூனோ இட் ஜஸ்ட் வி ஃபார்ம்ட் அ பாண்ட். I would say நம்ம மட்டும் இல்லை, the whole set. I mean the direction department, camera, Telugu, yeah, and camera team is like Malayalam. Yeah. And doing a Tamil film. Yeah, we're doing a Tamil film. எப்படி நான் மறந்து போய் சில டைம் தெலுங்குல பேசிடுவேன். யோ சோ தமிழ் படம் இல்லை அப்படின்பேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக தெலுங்கு வந்துடும். அவர் கேமராமேன் வந்து மலையாளி அண்ட் ஆல் இஸ் அசிஸ்டன்ட்ஸ் மேடம் இவ்வளோ வரும்னு எங்கே வரும். லைக் ஸோ ஸ்வீட், வெரி ஸ்வீட், ரொம்ப ஸ்வீட். லைக் நிறைய பேருக்கு அதான் அந்த குழப்பம் இருக்குது, இது வந்து தெலுங்கு படமா தமிழ் படமா அப்படின்ட்டு. அப்படி இல்லை. இப்போ வந்து வெங்கி வம்சி வந்து ஆந்திராவிலேருந்து, ரவீனா மேம் வந்து மகாராஷ்டிராலேருந்து, பாம்பேலேருந்து, மமிதா அண்ட் என்டையர் க்ரூ வந்து கேரளாலேருந்து, நாங்கள் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து. பட் எல்லாரும் சொல்ல வர்றது வந்து ஒரே உணர்வு தான். வாட் இட் இஸ் இந்த ஃபேமிலினா என்ன, இந்த அன்புனா என்ன, இந்த காதல்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிற ஒரே எமோஷன் ஃப்ரம் எவ்ரிவேர் வி ஆர் கம்மிங் அண்ட் சேயிங் த சேம் எமோஷன். அண்ட் வெரி எமோஷ்னல் இல்லை, எல்லாம் ஒரு சீனும் ஃபன் இருக்கும், அழுக இருக்கும், திங்க் பண்ணுறதுக்கு இருக்கும். இந்த வருஷத்தில் இது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். வாவ். ஸோ இவ்வளோ நம்ம வவுச் பண்ணுறோம், அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம், அதுக்கான இது கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக. எஸ், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். எஸ், எக்ஸாக்ட்லி. ஸோ வி புட் இன் மோர் தென் ஹார்ட் ஒர்க், நிறைய அன்பும் போட்டு நெக்ஸ்ட் ஸ்கிரிப்ட் அதில் தான் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். டன் மேம், டன் பண்ணிக்கலாம். ஓகே, கஷ்டப்படி. such a fun team to talk to also. அவ்வளோ விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கு, இன்னும் வந்து டைம் இருந்துச்சுன்னா நிறைய பேசலாம். அந்த மாதிரி இருக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல் மெமரிஸ், எப்பத்துல இருந்தோ இருக்கிற அந்த பாண்டிங் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு படத்துலயும் அது டிராவல் ஆயிருக்கு அப்படின்றப்போ அது கண்டிப்பா அந்த பாண்டிங் ரிஃப்ளெக்ட் ஆகும் ஸ்க்ரீன்லயுமே. ஸோ வெரி ஹாப்பி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் டைம் and it's really nice talking to each and everyone. Mummy, thank you so much. Mummy, உங்களுக்கு ஸ்டேஜுக்கு மட்டும் போனா என்ன ஒரு சின்ன ஃபியர் வருது, ஒரு சின்ன தடுமாற்றம் வருது. நீங்க வந்து ஆகஸ்டுக்கு பதிலா ஏப்ரல் படம் ரிலீஸ்னு சொன்னீங்க. What is that? ஆமா, நானும் பார்த்தேன். அது வந்து நம்ம சொல்லணும்ல, it's actually like it's mandated to give a speech. Okay, so we cannot skip it. If I had a choice I would have skipped it. Okay. So okay, எல்லாமே சொல்லி முடிச்சிட்டு like okay, in my head I was thinking okay, எல்லாமே கவர் பண்ணி நினைக்கிறேன், we'll end this soon அந்த மாதிரி சொல்லிட்டு suddenly I said April 14. I don't know. அப்ப ரியலைஸே ஆகல. அப்ப ரியலைஸே ஆகல. நிறைய விஷயம் ஸ்கிப் பண்ணோம். அந்த ஸ்விம்மிங் வரேங்க கூட, I'm coming swimming today evening with you அப்படிங்கோ. காண ஆளை காணோம், பார்த்தா ஸ்கிப் தூங்கி உறங்கி. Yeah, but that was okay. Yeah. ஆனா அவ்வளோ நேரம் I was like so nervous. அந்த இது சொல்லும்போது ஓகே முடிச்சிட்டு போகலாம் கான்ஃபிடென்ட்டா I'm like looking at the audience. அப்போதான் டிடி மேம் வந்துட்டு
August 14th. Oh, you! And suddenly I looked at him. He was like, ஸோ அழகான ஃபன் விஷயங்களும் உள்ள இருக்கு. உங்களை மாதிரியே நீங்க பண்ற ஃபன் விஷயங்கள் மாதிரி படத்துலயும் இருக்கு. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எப்போ பார்க்க போறோம்? August 14th நம்ம படம் ரிலீஸ் ஆகும். ஓகே டன். யா, thank you sir, thank you ma'am, thank you mummy, thank you sir, thank you.